பிரைஸ் தி லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள். ஆமீன். ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீங்கள் இரக்கமுள்ளவங்களாக இருக்கணும், இரக்க குணமுடையவங்களாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் இரக்கமுள்ளவர். அதனால நாமும் இரக்கமுள்ளவங்களாக இருக்கணும். சில பேருக்கு யார் மேலேயுமே இரக்கம் வராது, சுயநலமாகவே இருப்பாங்க. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தவங்க மேலே இருக்க சிந்தையே கொஞ்சம் கூட அவங்களுக்கு வராது. அப்படியே தான் இருக்கக்கூடாது. ஏழைகளுக்கு இறங்குகிறவர் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான். ஒரு ஏழையானவனை பார்க்குறீங்க, வழியில் தர்மம் எடுக்கிறாங்க, உங்ககிட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. சில பேர் அதுக்கும் சாக்கு போக்கு சொல்லுவாங்க. இவங்க வேலை செய்ய மாட்டாங்க, சோம்பேறி ஆகிடுவாங்க, இல்லை இவங்க ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு 4 பேர் அப்படி இருக்கலாம், தப்பு பண்ணுறவங்களா ஏமாத்துறவங்களா. ஆனால் உண்மையாகவே பாதிக்கப்பட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு சின்ன பணம் அந்த அவங்களுக்கு அந்த நாள் முழுவதுமே அவங்க அதை வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால் பாக்கெட்டில் எப்போவும் அதுக்காக கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. நீங்கள் போகிற இடத்துல இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுங்க. அது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே போல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதித்து வைத்திருந்தாருன்னா கஷ்டப்படுற ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. இருக்கிறவனுக்கே நீங்கள் உதவி செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு நன்மையும் கிடையாது. ஆண்டவர்கிட்ட அதுக்கான கிருபையை கேளுங்க. நீங்கள் மனமிறங்கி உதவி செய்தீங்கன்னா தேவன் உங்கள் மேலே இரக்கமுள்ளவராக இருப்பாராம். பத்திமேயி ஒரு குருடன் தர்மம் எடுக்கிறவன். இவன் ஏசப்பா கிட்ட வரும்போது, நீ தர்மம் எடுக்கிறவன், நீ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்லாம் ஏசப்பா சொல்லவே இல்லை. பாதிக்கப்பட்ட அவனோட கண்ணை குணமாக்கி நீ வாழ்ந்துருன்னு சொல்கிறாரு. அவர் மனமிறங்கி அற்புதத்தை செய்தார். நாமும் ஏசப்பா போல இரக்கமுள்ளவங்களாக இருக்கணும். நீங்கள் உதவி செய்யாமல் இருக்க காரணத்தை கண்டுபிடிக்காதீங்க. நார்மலாக இரக்க குணத்தோடு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க உங்களை ஏமாத்தினாலும், சில பேர் அதை தவறாக பயன்படுத்தினாலும் உங்களோட இரக்க குணத்தை தேவன் கவனிக்கிறாரு. தேவன் உங்களை பார்த்து உங்களுக்கு இரக்கம் செய்வார். ஆமென். God bless you.